எழுதி முளைச்ச கவிதை இந்த கவிதை. இட் ஹாஸ் மோர் பெயின் அண்ட் டியர்ஸ். பெற்ற தாய் போல தானே உன்னை தேர்ந்தெடுத்து பார்த்து பார்த்து வளர்த்தேன். ஆனால் நீயோ பெற்ற குழந்தையை போல என்னை முதியோர் இல்லத்தில் சேர்க்கும் நிலைக்கு தள்ளிவிட்டாய். உன் அன்பு முளையில் இருக்க வேண்டிய என்னை தன்னந்தனிமையில் விட்டுவிட்டு சென்றாய் அப்படின்னு எழுதுனதோட மட்டும் இல்லாம ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் அழகா கொடுத்தாங்க. Like a mother, I chose you and cared for you with love. But you too become a child who leaves their parent in an old age home. தன்னந்தனியா இருக்கிற எல்லோருக்கும் கடைசியா மரணம்ங்கிற அந்த தனிமை மட்டும்தான் நிலைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதையை முடிக்கிறான். இது எத்தனை பேருக்கு இது ஃபீல் பண்றீங்கன்னு தெரியல, எத்தனை பேர் இதை சொல்லாம இருக்கீங்கன்னு தெரியல. ஆனா விட்டுட்டு போன எல்லாருமே தன்னந்தனியா இப்படிதான் ஃபீல் பண்ணுவாங்க போல அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமா